ஃப்ரெண்ட்ஸ், கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இன்றைக்கி வந்து சிக்கன் வறுவல், பெப்பர் வறுவல். எண்ணெய் ஊற்றியாச்சு. சோம்பு, சீரகம், பட்டை, லவங்கம், கடல் பாசி எல்லாம் போட்டு வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம் வதக்கியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னே கமன்னு வாசனையாக இருக்குது. சிக்கன் பெப்பர் ஃப்ரைக்கு வந்து மிளகுத்தூள், கரம் மசாலா, மஞ்சாத்தூள், வெறுமிளகாத்தூள், தனியாத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு நல்லா வதங்கியாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடுச்சு. அப்போது சிக்கனை எடுத்து போட்டுக்கலாம். வதக்கி பாருங்க, மிளகாத்தூள் எல்லாம் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு, எல்லாம் போட்டு நல்லா வதங்கிட்டு இப்போ தண்ணி ஊற்றணுன்னே வேகணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்க. இன்னும் நான் தண்ணியே ஊற்றலை. தண்ணி பாரு எவ்வளோ வந்திருக்கு. இப்போ தண்ணி ஊற்ற போகிறேன். கறி நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. கட்டி ஆகிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா இதுவாகிடுச்சுன்னா வறக்கிற மாதிரி இருக்கும். பெப்பர் தூவிக்கலாம். பெப்பர் ஃப்ரை சிக்கன். கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வறுவல், மிளகுத்தூள் வறுவல். கேஎன் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.